வணக்கம். சுவாச குடோரி மாத்திரை. இந்த மாத்திரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லப் போறேன். இத சித்தர்கள் பாடல் வரிகள்ல அழகா சொல்லியிருப்பாங்க. "வெள்ளெருக்கம் பூமிளகு வேண்டி சரிநிரையை தள்ளாத அரைத்து தனிக்குன்றி வில்லொன்று தாழிச பத்திரி குடிநீர் தாக்க சுவாசமுடன் கோளிருமல் காசமிலை கூறு." அதாவது வெள்ளெருக்கம் பூவையும் மிளகையும் ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கொள்ளணும். ஒரு 25 கிராம் சம அளவில் ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி சின்ன சின்ன குன்றி மணி அளவு சைஸில் மாத்திரையாக எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரையை நல்லா காய வச்சதுக்கு அப்புறமா தாளிச பத்திரி இதை ஒரு கஷாயமாக செஞ்சு அந்த தண்ணீரோட இந்த சுவாச குளோரி மாத்திரையை எடுத்துக்கும் போது இரைப்பிருமல், அடிக்கடி சளி தொந்தரவு, டஸ்ட் அலர்ஜி இந்த மாதிரியான நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் எல்லாமே நீங்கும். இந்த வெள்ளரிக்கம் பூ நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது. இந்த வெள்ளரிக்கம் பூ வளரக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பாசிட்டிவ் இருக்கக்கூடிய இடத்துல வளருமா, இல்லைனா நெகட்டிவ் இருக்கக்கூடிய இடத்துல வளரும்.